புதுசா ஏதாவது ஒரு பிசி பில்ட் பண்ற மாரி ஐடியா ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? அப்படின்னா, அங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ மினிட்ஸ் டைம் குடுத்து இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்ப நம்ம யாரா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல. நம்ம வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறோம். அந்த இன்வெஸ்ட்மென்ட்க்கு வந்து அந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இருக்கணும். பிளஸ் லைஃப்பும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்போம். அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா, நீங்க எதுல வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம், எந்த பார்ட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம், எந்த பார்ட்ட நார்மலா நீங்க செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மாரி நீங்க இந்த பார்ட்டை நீங்க ப்ராப்பரா நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களோட சிஸ்டம்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது. லைஃப்பும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகே, நம்ம கான்செப்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்ஸையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பனா தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா ஆட்டோமேட்டிக்கா நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, வாங்க இப்போ நம்ம கான்செப்ட்டுக்குள்ள போயிட்டு எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.